அனைவருக்கும் வணக்கம். 8/5/2026 முதல் 15/5/2026 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கன்னி ராசினியர்களே, உங்களுக்கு இந்த வாரம் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த வாரம் சுமாரான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாய் உள்ளது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க உள்ளது. சொந்த தொழில் சற்று மந்தமாய் இருக்கும். வியாபாரத்தில் சற்று லாபம் குறைவாக கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். ஆன்மீக சுற்றுலா செல்லவும் வாய்ப்புள்ளது. உங்களுக்கு நிலம், வீடு, வண்டி வாங்கும் பாக்கியம் உள்ளது. இந்த வாரம் பணவரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.